நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வழக்கத்தை விட இந்த ஆண்டு கூடுதல் மழை பெய்து வருகிறது. குண்டாறு, அடவிநயினாறு அணை பகுதியில் கடந்த 2 மாதத்திற்கும் மேலாக தினசரி மழை பெய்து வருகிறது. பாபநாசம் மலைப்பகுதியில் நேற்று இரவு முதல் விடிய விடிய கனமழை கொட்டியது. இன்று காலை வரை பெய்த மழையளவு 86 மில்லிமீட்டர் ஆகும். அணைக்கு வினாடிக்கு 4120 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கீழ் அணையில் இருந்து வினாடிக்கு 805 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தண்ணீர் அதிகளவில் வருவதால் பாபநாசம் அணை நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. நேற்று 119 அடியாக இருந்த நீர்மட்டம் ஒரே நாளில் 5 அடி உயர்ந்து இன்று காலை 124 அடியாக உள்ளது. தமிழகம் முழுவதும் கடந்த சில வாரங்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக தமிழகம் முழுவதும் பல்வேறு அணைகளை நிறைந்து வரும் நிலையில் நெல்லையில் இன்று பெய்த கனமழை அடவிநயினாறு அணை அதன் முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் வெளியாக ஆரம்பித்து அணையிலிருந்து சுமார் 2000 கன அடி வெளியாகிறது. அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ளம் தரப்புரண்டு சாலைகள் ஓடுகிறது. இதனால் பண்புலி வடகரை செல்லும் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளது. விசில் செய்திக்காக வெங்கடேஷ்.